Hello friends, welcome back to Hari Hub. இந்த வீடியோல என்ன நம்ம பார்க்க போறோம்னா இப்போ ரீசன்ட்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாகர்கோயில் போயிருந்தோம். சோ அதுக்கு பக்கத்துல இருக்க ஒரு ஃபால்ஸ்க்கு தான் இப்போ நம்ம விசிட் பண்ண போறோம். இந்த ஃபால்ஸோட நேம் வந்து பாத்தீங்கன்னா Thiruparappu Waterfalls. சோ நீங்க நாகர்கோயில்ல இருந்து வந்தீங்கன்னா எக்ஸாக்ட்டா 34 கிலோமீட்டர்ல தான் இந்த ஃபால்ஸ் இருக்கு. என்ட்ரி டிக்கெட் per personக்கு 10 rupees சார்ஜ் பண்றாங்க. என்ட்ரன்ஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா கிராஸ்லயே டெக்கரேஷன் சூப்பரா பண்ணிருந்தாங்க. சீரியஸா வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த பிளேஸ் எக்ஸாக்ட்டா நாகர்கோயில்ல இருந்து 1 hour டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். இதே நீங்க கன்னியாகுமரியில இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு 54 கிலோமீட்டர்ஸும் 1.5 மணி நேரத்துல டிராவல் பண்ற மாதிரியும் இருக்கும். நாங்க ஃப்ரைடே போயிருந்தோம். கூட்டம் ஓரளவுக்கு கம்மியா இருந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே தனியா குளிக்கிற மாதிரியே ஃபெசிலிட்டிஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சென்டர்ல போய் நின்னது தான் தெரியும். மேல இருந்து தண்ணி உள்றது அப்படியே பட்டு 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 பட்டுன்னு விழுந்துச்சு. அப்படியே முதுகுல இருக்க வலி ஃபுல்லாவே ரிலீஃப் ஆன மாதிரி இருந்துச்சு. சீரியஸா சொல்லணும்னா வேற லெவல்ல என்ஜாய் பண்ணோம். பேச்சிப்பாறை டேம்ல இருந்து குலசேகரம்க்கு பஸ் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து 13 rupees சார்ஜ் பண்றாங்க. நீங்க குலசேகரம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீக்வெண்டா ஆட்டோ அண்ட் பஸ்ஸஸ் அவைலபிளா இருக்கு. ஃபால்ஸ்க்கு ஆப்போசிட்லயே வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து 5 rupees சார்ஜ் பண்றாங்க. நாம லக்கேஜ் கொண்டு போனா கூட அந்த லக்கேஜ் சேஃப்டியா வைக்கிறதுக்கு இங்க லாக்கர் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிள் தான். ஃபால்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஸ்விம்மிங் பூல் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா 1 hourக்கு 10 rupees சார்ஜ் பண்றாங்க. பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்குமே எல்லாருமே இந்த நீச்சல் குளத்துல ஃபன் பண்ணி விளையாடலாம். ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா 10 rupees சார்ஜ் பண்றாங்க. உங்களுக்கு டியூப் வேணும்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 10 rupees பே பண்ற மாதிரி இருக்கும் சின்ன பசங்களுக்குலாம். நீங்க நாகர்கோயில் ஆர் கன்னியாகுமரி பக்கத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். குளிச்சு முடிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வெளியில வரும்போது நிறைய கடை இருந்துச்சு. அங்க வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஷாப்பு, ட்ரெஸ் ஷாப்பு, டீ கடைன்னு தான் நிறைய இருந்துச்சு. இந்த டீ கடை பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கி சர்பத் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம இந்த குலுக்கி சர்பத்லாம் கொச்சி கேரளாவில் தான் குடிச்சிருக்கோம். ஸோ இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கி சர்பத் அவைலபிள் தான். அந்த குலுக்கி சர்பத் கடை பக்கத்துலேயே ஒரு டீ கடை இருந்துச்சு. சரி இங்கே நேந்திரம் பழம் ஸ்வீட்டில் போட்டிருந்தாங்க. சரி நானும் சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. வாங்கினதுக்கு அப்புறம் தான் புரியுது, நான் சாப்பிட்டது மட்டும்தான் டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. வாங்கினது ஃபுல்லாகவே நமுத்து போன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சேடுன்னு நானும் விட்டுட்டேன். பட் இந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போண்டாலாம் டேஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி போட்டிருந்தாங்க. எல்லாத்தோட டேஸ்ட்டுமே நல்லா இருந்துச்சு. ஃபைனலாக பஜ்ஜியை சாப்பிட்டு அங்கே ஒரு லெமன் சர்பத்தும் குடிச்சிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நீங்கள் ஃபியூச்சரில் எப்பயாச்சும் நாகர்கோயில் ஆர் கன்னியாகுமரி போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த திருப்பரப்பு வாட்டர் ஃபால்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த ஃபால்ஸோட லொகேஷனை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ப்ரொவைட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஃபால்ஸ்க்கு விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Subscribe.